ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இதில் இப்போ ஜெட் ட்ரோன் ஆர்சி ட்ரோன் வந்துட்டு லான்ச் பண்ணியாச்சு. நம்ம வெப்சைட்லேயே போய்ட்டு இப்போ ஆர்டர் போட்டுக்கலாம். இந்த வீடியோவுக்கு கீழே நம்ம வெப்சைட் லிங்க் கொடுத்துருக்கேன். அதில் போனீங்கன்னா க்ராசரி ஐட்டம்ஸ்க்கான இதுவும் இருக்குது. இந்த ஜெட் ட்ரோன் டாய் ட்ரோன் இருக்குல்ல, ஃபோம் ட்ரோனு, இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா நம்ம இதில் வெறும் 899 தான் நம்ம போட்டிருக்கோம். அதே 2 பீஸாக வாங்கினீங்கன்னா 850க்கு கொடுக்குற மாதிரி பிளான் பண்ணியிருக்கோம். சரிங்களா? ப்ளஸ் டெலிவரி சார்ஜ் மட்டும் வரும். அது பேஸ்டான உங்கள் ஏரியா பொறுத்து உங்களுக்கு அந்த இதில் வரும். இது இல்லாமல் கிராசரி ஐட்டம்ஸ் அதெல்லாம் நீங்கள் ஆர்டர் பண்ண ஆஃபரில் காம்போ பேக்லாம் அதில் போட்டிருக்கோம். அண்ட் ஃபேன்சி ஐட்டம் எல்லாம் ஃபியூச்சரில் ஆட் பண்ணிவிடுவோம். இன்னும் அடுத்த ஸ்டெப்பில் 2 3 நாளில் அதுக்கோட ப்ரைஸஸ் அதிலே காம்போலாம் காட்டும். யாருக்கு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணுமோ ஸ்க்ரீனில் தெரிய நம்பர் கீழே வெப்சைட் லிங்க் கொடுத்துருக்கேன். அதில் ப்ளேஸ் பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணி வாங்கிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ்.